ஏய், என்ன பட்டாசுட்டா போட்டிருக்கிய நீ மேலே மேலே ஏறி உக்காந்துருக்க? உனக்கு அவ்வளோ அதுப்பு. பாரு மூஞ்சப்பார், நல்லா மொழியப்பார். ஆமாம், உடனே ரோசம் வந்துச்சு அம்மாவுக்கு. உடனே கிளம்பிடுவாங்க மேடம். ஒரு வார்த்தை சொல்லிடக்கூடாது உங்களை, உடனே அவங்களுக்கு ரோசம் வேலாயுதம் எல்லாம் வந்துடும். எவ்வளோ அதுப்பு இருந்தா என் நெஞ்சு மேலே கையை வச்சுட்டு நீ உட்காந்துக்கிற? இந்தாடி கருப்பி, உன்னை வச்சுக்கிறேன் இரு, ஒரு நாள் உன்னை வச்சுக்கிறேன் இரு. பாவம் மச்சின்னு உன்னை சோத்தை போட்டு வளர்த்தா நீ என்னென்ன வேலை காட்டுற, என்னென்ன தில்லாலங்கடி திருக்கு வேலையெல்லாம் காமிச்சிக்கிட்டு இருக்க. இரு, உன்னை வச்சு ஒரு மேட்ரு இருக்குது, பார்த்து. விட மாட்டேங்கிறா, அங்கங்கே விட மாட்டேங்கிறா இந்த சிறுக்கி மவ. யார் வித்த மவளோ என்கிட்ட வந்து மாட்டிக்கிட்டு சின்ன பின்னமாக ஆகுது. ஐ லவ் யூன்னு சொல்ல விட மனசு வருது, பரவாயில்ல. ஓகே.